வணக்கம் நம்மளே உங்களுடையப்பா. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் லோட் டாப் லோட் வாஷிங் மிஷினுக்கு கம்பெனிக்காரங்க கொடுக்குற ட்ரம் கிளீனிங் பவுடர். இது பார்த்தீங்கன்னா சாம்சங் மாடலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ட்ரம் கிளீனிங் பவுடரு. இது வந்து சாம்சங்க்கு எல்ஜிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது எல்ஜி கம்பெனிக்காரங்க கொடுக்குற ட்ரம் கிளீனிங் பவுடரு ஃப்ரண்ட் லோடு டாப் லோடு வாஷிங் மிஷின் இன்வெர்ட்டர் நான் இன்வெர்ட்டர் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரம் கிளீனிங் பவுடரு எல்ஜின்னு நேமோடையே வந்துடும். இதோட ப்ரைஸ் லிஸ்ட்டும் அதுலேயே ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரம் கிளீன் பவுடர் நம்மள்ட்ட அவைலபிளில் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாடல் பார்த்திங்கன்னா எல்லா மாடல் ஹோம் அப்ளையன்ஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது எல்ஜி, சாம்சங், ஐஎஃப்பி, வீடியோகான் எந்த மாடலாக இருந்தாலும் சரிங்க, ஐஎஃப்பி டாப் லோடு எந்த மாடலாக இருந்தாலும் சரிங்க, எல்லா மாடலுக்கும் யூஸ் பண்ணக்கூடிய கம்பெனிக்காரங்க கொடுக்கக்கூடிய இந்த ட்ரம் கிளீனிங் பவுடர் இந்த பவுடர் நம்மள்ட்ட அவைலபிளுக்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம்.